இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு பிடிக்கிற சளி தான் ஃப்ரெண்ட்ஸ். எதனால் சளி பிடிக்குது? இந்த ஒரு தப்பை எல்லா மதரும் பண்ணுறீங்க. வாங்க அது என்ன அப்படிங்கிறத குழந்தைங்க குளிச்ச உடனே காதுலையும் மூக்குலையும் தண்ணி போயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மூக்கில் இருக்கிற தண்ணியை இப்படி துண்டில் இருக்கிற நூல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நூலை சுருட்டி மூக்கில் இருக்கிற தண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நீங்கள் செஞ்சே செய்யணும். இல்லை அப்படின்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிரும். ஸோ இதனால தான் குழந்தைங்களுக்கு அதிகப்படியாக சளி. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது குழந்தைங்களுக்கு எதுவுமே ஆகாது. நீங்கள் பயப்படாமல் தாராளமாக பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு மூக்கில் தண்ணி நிற்காது. நோஸில் இருக்கிற அழுக்கு எடுக்கிறதுக்கு இந்த பேபி நோஸ் சக்ஷன் அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை யூஸ் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ப்ராப்பராக வாஷ் பண்ணி ஸ்டெரிலைஸ் பண்ணி யூஸ் பண்ணால் அந்த காலத்துலேருந்து எப்படி குழந்தைங்களோட மூக்கை க்ளீன் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் க்ளீன் பண்ணுறேன்.